ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சுவை சுவை அறுசுவை. இன்றைக்கி நம்ம சேனலில் லஞ்சுக்கு என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன், லஞ்சு முடிச்சுட்டு எங்கெல்லாம் போகணுன்னு சொல்லி தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் 11:30க்கெலாம் லஞ்சு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சுருக்கேன். சிக்கன் எடுத்து வெளியே வச்சாச்சு. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிருக்கேன். எப்போவுமே பிரியாணி செய்யும்போது ஃப்ரெஷ்ஷாக ஜிஞ்சர் கார்லிக் சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணிக்கு ஆனியன் கட் பண்ணியாச்சு. எப்போவுமே ஏதாவது ஒரு ஸ்வீட்டோட பிரியாணி சாப்பிடும்போது தான் பிரியாணி சாப்பிட்ட ஃபீலே நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இன்றைக்கி பம்கின் ஹல்வா தான் செய்ய போகிறேன். அதுக்கு பம்கின் ரொம்பவே சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சைடு பார்த்திங்கன்னா ரைஸ் நல்லா குக் ஆகிட்டு இருக்குது. இப்போ சைடு பை சைடு ஆனியன் நல்லா வதங்கிட்டு இருக்கு. ரைஸ் நல்லா வடித்தாச்சு. ஒரு 50% மட்டும் குக் ஆனால் போதும். எக்ஸ்ட்ரா பார்த்திங்கன்னா பிரியாணி பேன் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பிரியாணி மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம வடித்து வச்சுருக்க பாஸ்மதி ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். ரைஸ் ஆட் பண்ணியாச்சு. இப்போ தம் ப்ராசஸ் தான் செஞ்சிட்ருக்கேன். இப்போது ஃபுட் கலர் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக 2 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக வந்து மேலே தண்ணி தெளிச்சிக்கலாம். இல்லைன்னா ரைஸ் வந்து மேலே மட்டும் வந்து காஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்காக தான். இப்போ மூடி வச்சுட்டு மேலே வெயிட் வச்சுட்டு கீழே தோசை தவா வச்சிடலாம். இப்போ ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுடலாம். நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு குக்கரில் கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க பரங்கிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அது இல்லைன்னா நீங்கள் 3 ஏலக்காய் நல்லா நசுக்கி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் ஆஃப் ஆரஞ்சு ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 2 கிளாஸ் ஃபுல் ஃபேட் மில்க் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ குக்கர் மூடி 5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். 5 விசில்ஸ் முடிஞ்சிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பரங்கிக்காய் நல்லா குக் ஆகியிருக்கு. ஒரு கரண்டியால் நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த அளவுக்கு ஸ்மூத் பேஸ்ட்டாக நம்ம மேஷ் பண்ணிக்கணும். இதில் இருக்க எக்ஸஸ் மில்க் எல்லாமே அப்சர்வ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அல்வாவுக்கு தேவையான சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆர்கானிக் ப்ரௌன் சுகர் தான் யூஸ் பண்ணுறேன். ஆட் பண்ணிக்கலாம். சுகர் நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுகர் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு முந்திரி, திராட்சை, பாதாம் ஆட் பண்ணி கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இது அப்படியே ஹல்வாவில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட எம்மியான ஹல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சிம்பிளான மெத்தட் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இன்றைக்கான லஞ்ச் மெனு சுட சுட சிக்கன் பிரியாணி, ஆனியன் ரைட்டா, எம்மியான பம்கின் ஹல்வா. இப்போ சர்வ் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ஹல்வா. லஞ்சு முடிச்சுட்டு நாங்கள் வெளியே கிளம்பிட்டோம். ரியாத்லேருந்து அல்கர்ஜுக்கு தான் போக போகிறோம். அல்கர்ஜு வந்து 90 கிலோமீட்டர்ஸ் இருக்கும் ரியாத்லேருந்து. அங்கே வந்து எரி நட்சத்திரம் வந்து மேலேருந்து விழுந்து கிணறா மாறி இருக்குது. அதை பார்க்க தான் நாங்கள் போகிறோம். போகிற வழியில் வந்து நிறைய கேமல்ஸ் பார்க்கலாம். பெட்ரோல் ஃபில் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் பகலில் வந்து நாங்கள் வெளியே வரோம். செம்ம வெயிலாக இருக்குது இங்கே.
அல்கர்ஜுக்கு போயிட்டே இருக்கும்போது அங்கே ஒரு பார்க் பார்த்தோம். ரொம்ப அழகாக இருந்தது. அங்கே நிறுத்திட்டு அங்கே கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். பாருங்கள், அழகாக அந்த பேரிச்சப்பழம் மரம் எல்லாமே லைனாக வச்சுருக்காங்க. நடுவில் ஃபுல்லாகவே க்ரீனிஷாக இருக்குது. அப்படியே இங்கே வந்தோடனே செம்ம கூலிங்காக இருந்தது. நல்லா கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள் டேட்ஸ் எல்லாம். ஆனால் டேட்ஸ் எல்லாமே காயாக இருந்தது. கீழே ஃபுல்லாகவே க்ரீனிஷாக இருந்தது. இந்த லொக்கேஷன் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபோட்டோஷூட் பிளேஸ் மாதிரியே இருந்தது. இங்கேயும் கொஞ்சம் நேரம் பசங்களுக்கு விளையாட வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோலாம் நாங்களும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட்டாக பார்த்திங்கன்னா நாங்கள் கேமல் இருக்கிற இடத்துக்கு ரீச் ஆகிட்டோம். பசங்களாம் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. கேமல் கிட்ட பார்த்ததும் என்னோடய பொண்ணு ரொம்ப பயந்தா கிட்ட போகவே. ஆனால் என்னோடய பையன் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணான். இந்த கேமலுக்கு பில்லு கொடுக்கறதுலேருந்து அது எப்படி சாப்பிடுது, எப்படி மென்னுது அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தான் என்னோடய பையன். இந்த கேமலோட பால் கறந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கொடுப்பாங்க. அதை அப்படியே குடித்தாங்கன்னா ஸ்ட்ரென்த்துன்னு சொல்கிறாங்க. அரப்ஸ்லாம் வாங்கி குடிச்சிட்டு இருந்தாங்க. किसी गुड्डी में मोदी அல்கர்ஜ் சிட்டிக்குள்ளே நாங்கள் என்ட்ரி ஆகிட்டோம். இதுதான் அல்கர்ஜ். இதுவும் ரொம்ப பெருசாக தான் இருக்குது. ஆனால் ரியாத் அளவுக்குலாம் இல்லை. சிட்டிக்குள்ளே போன உடனே இந்த பெரிய வாட்டர் டேங்க் இருக்கும். இந்த வாட்டர் டேங்க் கிராஸ் பண்ணி தான் நாங்கள் போக வேண்டிய இடத்துக்கு போகணும். அழகாக க்ளோஸ்அப்பில் தெரியுது பாருங்கள். இங்கே இப்போ தெரியுதுல, இந்த பில்டிங் தான் இந்த ஊரோட நகராட்சியாக. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். நம்ம போக வேண்டிய இடத்துக்கு நாங்கள் ரீச் ஆகிட்டோம். அன்ஃபார்ச்சுனேட்லி அங்கே அந்த இடம் க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. நாம் நினச்சி போனது ஒன்று, அங்கே நடந்தது ஒன்று. நாங்கள் போன இடத்த பார்க்க முடியல. மெயின்டெனன்ஸ் நடக்குதுன்னு சொல்லி க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. இன்றைக்கி பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க எங்கள்கிட்ட. இதுதான் அந்த இடம். ஸோ நாங்கள் அப்படியே பார்க்கு போய் பசங்களை விளையாட வச்சுட்டு நாங்கள் கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியதாக இருந்தது. அதுக்காக கரைச்சில் இருக்கிற லூலுக்கு போயிட்டோம். லூலுக்கு போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வரும்போது இங்கே ஒரு ஈவெண்ட் நடந்துகிட்டு இருந்தது.
இந்த ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பசங்க வந்து இப்போ பயந்துட்டு அழுதுட்டு இருந்தாங்க. என் பையன் வந்து அவங்களே கூப்பிட்டாங்க உள்ளார. நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட்டில் சின்ன சின்னதாக கேம்ஸ்லாம் வச்சாங்க. என்னோடய பையன் அங்கேருந்து வரவே இல்லை. ரொம்ப லேட் ஆகிடுச்சு எங்களுக்கு. இந்த பலூன் உடச்சதுக்கெல்லாம் வந்து ப்ரைஸ்லாம் தந்தாங்க. ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுத்தாங்க கவரில். ஜூஸு, பிஸ்கெட்டு, சிப்ஸு அந்த மாதிரி இன்னொரு பலூன் ஏதோ கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த பசங்களை கூடலாம் சேர்ந்து என்னோடய பையன் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். அப்படியே கொஞ்ச நேரம் அங்கேயே இருந்துட்டோம். இந்த கேம்ஸ்லாம் முடிஞ்ச உடனே ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம். அப்படியே போய் அல்பேக்கில் போய் சாப்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இதோட இந்த விளாக் முடியுது. இந்த விளாக் உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.